அனைவருக்கும் வணக்கம். வெல்கம் டு புதுமை காங்கேயம் சமையல். இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, அதாவது அனைத்து வகையான சளி இருமலை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு வகையான சூடான பானம் தயாரிக்கலாம். வாங்க தேவையான பொருட்களை பார்க்கலாம். 8 ஸ்பூன் வரமல்லி எடுத்துருக்குறோங்க, 2 ஸ்பூன் மிளகு எடுத்துருக்குறோம், 10 கிராம் சுக்கு எடுத்துருக்குறோங்க. இப்போ எல்லாத்தையும் தனித்தனியாக ட்ரையாக வறுத்துக்கலாங்க. கடாய் காஞ்சிருச்சு. ஃபஸ்ட்டு மல்லியை போட்டு வறுத்துக்கலாங்க, ட்ரையாக வறுத்துக்கலாங்க, ரோஸ்ட் பண்ணிக்கலாங்க. கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாங்க, இல்லைன்னா கருகிரும். நல்லா கொத்தமல்லி வாசம் வருதுங்க, வறுவிட்டுருச்சுங்க. இதை எடுத்து கொட்டிடலாங்க. அடுத்தது மிளகு 2 ஸ்பூன் வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை போட்டு நல்லா வறுத்துக்கலாங்க, ரோஸ்ட் பண்ணிக்கலாங்க பெப்பரை. பாருங்கள், மிளகு நல்லா வறுவிட்டுருச்சு. பெப்பர் வந்து நல்லா ட்ரையாக ரோஸ்ட் பண்ணி ஜிஞ்சர் போட்டு கொஞ்ச நேரம் ரோஸ்ட் பண்ணலாங்க. இது நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு, நீ எடுத்துடலாங்க. பாருங்க, நல்லா கொஞ்சம் சூடாக இருக்கும்போதே இடிகல்ல போட்டு இதை கொஞ்சம் பவுட்ரு பண்ணிக்கலாங்க. அப்போ தான் மிக்சியில் வந்து நல்லா அரைவிடுங்க, இல்லைன்னா மிக்சி ஜார் போயிடும். அதனால் இடிகல்ல போட்டு நல்லா இடித்து ஓரளவுக்கு பவுட்ரு பண்ணிக்கலாங்க. பாருங்கள், ஓரளவுக்கு பவுட்ரு பண்ணியாச்சு. இனி கொண்டு போய் மீடியம் சைஸ் ஜாரில் போட்டு எல்லாத்தையும் ஒன்றா போட்டு கிரைண்ட் பண்ணலாங்க. பாருங்கள், 3ஐயும் மீடியம் சைஸ் ஜாரில் போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், முக்கால்வாசி கிரைண்ட் ஆயிடுச்சு. இன்னுமே பவுடராக ஆக்கணும் அப்படின்னா சின்ன ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாங்க. நல்லா கிரைண்ட் பண்ணலாங்க, நல்லா பவுடர் ஆயிருங்க. சின்ன ஜாரில் போட்டு பண்ணலாம். பாருங்கள், நல்லா பவுடர் ஆயிடுச்சு. இனி பாயில் பண்ணி நம்ம பானம் தயாரிக்கலாங்க. பாருங்கள், 1 டம்ளர், 2 டம்ளர், 3 டம்ளர் எடுத்துருக்குறேங்க. இது போய் நல்லா கொதிக்க வைக்கலாங்க. தண்ணி நல்லா பாயில் ஆயிடுச்சு, நல்லா சூடாகி கொதிக்குது. இனி லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாங்க, ஏன்னா பொங்கி வருங்க. அதனால கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். 1 டம்ளருக்கு அரை ஸ்பூனுங்க. நான் 3 டம்ளர் எடுத்துருக்கனால 1.5 ஸ்பூன் போட்டுக்கலாங்க. 1.5 ஸ்பூன் போட்டாச்சுங்க. இன்னொரு 2 நிமிஷம் நல்லா அந்த எசன்ஸ் இறங்கட்டுங்க, நல்லா கொதிக்கட்டும். இந்த பவுட்ருங்க 2 பேர் மட்டும் குடித்தா டெய்லி 1 ஸ்பூன் போட்டால் போதுங்க. 1 ஸ்பூன் போட்டால் போதும். இது 8 to 10 நாள் வருங்க. 1 ஸ்பூன் இவ்வளோ போட்டால் போதுங்க 2 பேர்த்துக்கும். 8 நாள்லேருந்து 10 நாள் வரைக்கும் வருங்க. இது இனிப்பு கொஞ்சம் தேவைங்க, அதனால் நாட்டு சர்க்கரை 3 ஸ்பூன் போட்டால் போதுங்க. அவங்கவுங்களுக்கு தேவைக்கேற்ப போட்டுக்கோங்க. நாங்களாம் அதிகமான இனிப்பு சேர்த்த மாட்டாங்க, அதனால் கொஞ்சம் 3 ஸ்பூன் அல்லது 4 ஸ்பூனோட நிறுத்திக்கிறேங்க. இனி ரெடி ஆயிடுச்சுங்க. இனி போய் கொஞ்சம் ஆறணுன்னே குடிக்கலாங்க. பாருங்கள், சர்க்கரை கரையிருக்கு. நல்லா ஆற்றிக்கலாங்க.
ஆற்றிட்டு ஃபில்ட்ரு பண்ணிக்கலாங்க. இது பெரிய டம்ளரில் 3 டம்ளர் எடுத்ததுனால 5 பேர் 6 பேர் குடிக்கலாங்க. இங்கே பாருங்கள், அனைத்து வகையான சளி இருமலை கட்டுப்படுத்தக்கூடிய ஹாட் ட்ரிங்க் ப்ரிப்பேர் பண்ணியாச்சுங்க. சூடான பானம் ரெடி. டேஸ்ட் பண்ணி பார்க்கலாங்க. பாப்பா இந்த டேஸ்ட் பண்ணி பார்த்து சொல்லி எப்படி இருக்குன்னு. ஊதி குடி, சுடுது. ரொம்ப நல்லா இருக்குதுங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்காங்க, டேஸ்ட்டாக இருக்குது. இந்த பானத்தை வந்து நீங்கள் காலையில் வெறும் வயிற்றுல குடிக்கலாங்க, அல்லது நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி கடைசியாக குடிச்சு ப்ரஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி ப்ரிப்பேர் பண்ணி குடிச்சுக்கோங்க. எல்லா வகையான கோல்ட் அண்ட் காஃபும் சரியாயிருங்க. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போஸ்ட் பண்ணுற வீடியோஸ் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். தேங்க்யூ, பாய். இயற்கையை காப்போம், இனிதே வாழ்வோம். நன்றி.